நீங்கள் இப்படி வந்துருங்க 2 பேரும். 1 2 3. நல்ல கிரியேட்டிவ் தான் ஐடியா. நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். சரி ஓகே, ஓப்பன் பண்ணுறீங்களா? அப்படியே அந்த ஸ்க்ரீனை தூக்கிட்டு எங்கே இருக்கீங்க? பின்னாடி இங்கே பக்கத்தில். யா அப்புறம் இட்ஸ் ஆக்சுவலி நீங்கள் ஓப்பன் பண்ணணும், நீங்கள் பறக்க விடணும். ஸோ இது வந்து 50 பிஜன்ஸ் அனுப்பியிருக்காங்க அவங்க. ஸோ இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி யூ ஹேவ் டு செட் இட் ஃப்ரீ. உங்கள் கையால் வந்து இது எல்லாத்துக்கும் ஃப்ரீடம் கொடுக்கணும்னு அவங்க ஆசைப்பட்றாங்க. உங்கள் பர்த்டே அன்னைக்கு நீங்கள் தான் செட்டில் நம்பினாலே ஃப்ரீடம் தான். Speechless. Party வரல. I didn't expect all these things. பயங்கரமான சர்ப்ரைஸ். Thank you so much. Thank you so much. Bro, cake. Day to you. ஊர முடியாதே. ஆமா ஆமா. Happy birthday. Happy birthday. ஹாப்பியா நீங்க? See. Yeah, I have. Wow, it's beautiful.